மனுஷங்களை தூங்க விடாமல் செய்கிறது 3 விஷயம். 1 கொசு, 2வது காதல், 3வது கொரட்டை. ஆனால் இந்த 3வது ஐட்டம் இருக்குது பாருங்கள், இந்த கொரட்டை மட்டும்தான் தூங்குறவங்களையும் தூங்க விடாமல் செஞ்சு பக்கத்தில் இருக்கிறவங்களையும் தூங்க விடாமல் செய்யும். அந்த அளவுக்கு சத்தத்தால் டார்ச்சர் பண்ணக்கூடிய விஷயம் இந்த கொரட்டை. இப்படி நம்மளை மட்டும் இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களையும் டார்ச்சர் பண்ணக்கூடிய கொரட்டைங்கிறது ஏன் நமக்கு வருது, அதோடைய காரணம் என்ன? அதே மாதிரி கொரட்டை வந்துச்சுன்னா அது நல்லதா கெட்டதா, இல்லை ஏதாவது நோய்க்கான அறிகுறியா? இந்த கொரட்டையை குறைக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? இப்படி கொரட்டை பற்றின பல விஷயங்களை அதோட வரலாறோடு சேர்த்து பார்த்துடலாம் வாங்க. என்னடா ஒவ்வொரு வீடியோவுக்கும் ஒவ்வொரு இடத்துலேருந்து பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு யோசிக்கிறீங்களே? நிறைய பேர் அந்த கேள்வியை கேட்டீங்க. முடியலங்க, வெயில் டார்ச்சர் பண்ணுது. முன்னாடி இருந்த இடத்துல உட்காந்து பேச முடியல. ஒரு வார்த்தை பேசுறதுக்குள்ளே அருவியாக கொட்டுது வேர்வை. இப்போ மட்டும் கொட்டலையான்னு கேட்காதீங்க, அங்கே கொட்டுறத விட அது கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால தான் ஒவ்வொரு இடமா தேடி தேடி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் வெயில் பண்ணுற டார்ச்சரை விட அதிகமான டார்ச்சர் நைட்டில் எது கொடுக்குன்னா கொரட்டை தான். ஆனால் இந்த கொரட்டையை இந்தியர்கள் பார்க்கக்கூடிய விதமே வேறு, அதை வித்தியாசமாக பார்க்குறாங்க. எப்படின்னா, ரெஸ்மேடுங்கிற ஒரு நிறுவனம் இந்தியர்கள் மத்தியில் நடத்தின ஒரு ஆய்வில் என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, 59% இந்தியர்கள் கொரட்டை வந்துச்சுன்னா அது ரொம்ப ஆழமான தூக்கம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத தான் கண்டுபிடிச்சாங்க. இதான் நான் கண்டுபிடிச்சது. ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நான் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு. ஏன் நாமளே ஒரு சொல் வழக்கு வச்சுருக்கோமே, நல்லா கொரட்டை விட்டு தூங்குறான்ப்பா, சுகமாக தூங்குறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்போம். அதாவது நல்ல டீப் ஸ்லீப்பில் இருக்கிறவர் தான் கொரட்டை விடுறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஆக்சுவலாக சரியான தூக்கம் இல்லாதவங்களுக்கு தான் கொரட்டை அப்படிங்கிறதே வரும். மனுஷங்க மட்டும் இல்லை, நாய், குதிரை, ஏன் முயல் கூட கொரட்டை விடக்கூடிய பழக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறத ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்க. சரி, இந்த கொரட்டைங்கிறது ஏன் வருது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி கொரட்டைக்கு ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. அது என்னன்னு தெரியுமா? டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறான்டா. கொரட்டைக்கெல்லாம் ஹிஸ்ட்ரியா அப்படின்னு ஷாக் ஆகுறீங்களா? ஆகுங்க. கொரட்டைங்கிறது இன்னைக்கு நேற்று இருக்கிற ப்ராப்ளம் இல்லை. ஹிஸ்ட்ரி ஆரம்பித்த காலத்துலேருந்தே இந்த ப்ராப்ளம்ங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னிலேருந்து 3500 வருஷங்களுக்கு பின்னாடி போய் பார்த்தோம்னா எகிப்தியர்களுக்கு கொரட்டைங்கிறது மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்திருக்கு. கொரட்டை எப்படி குணப்படுத்தலான்னு ஏகப்பட்ட ஆராய்ச்சிலாம் பண்ணியிருக்காங்க பண்டைய எகிப்தியர்கள். துளசி செடியை பயன்படுத்தி கொரட்டையை குணப்படுத்த முடியும் அப்படின்னு ஒரு குறிப்பு எழுதி வச்சிருக்காங்கன்னா பார்த்துக்கங்க. அவர் கொல்லப்படத்தில் இருக்கிற துளசி செடி 3 சுற்றி 2 இலை பிச்சு திம்பார். அப்புறம் கிரேக்கர்களும் ரோமானியர்களும் ஏன் கொரட்டை நமக்கு வருது அப்படிங்கிற ஆராய்ச்சியை செஞ்சு பார்த்துருக்காங்க. உதாரணமாக அரிஸ்டாட்டில் மூச்சு ப்ராப்ளம் இருக்கிறதுனால தான் கொரட்டை வருதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு யோசிச்சு பார்த்துருக்காரு. கொரட்டை வாய் வழியா வருதுன்னு சொன்னேன்ல, வந்து வாயப்படி. நீ மூக்குல இருந்து வருதுன்னு சொன்னேன்ல, வந்து மூக்கப்படி. எது வழியா வருதுன்னு பார்த்துடுறேன். பார்த்துக்கங்க, அப்பத்திலிருந்து கொரட்டைங்கிறது மனுஷனை தூங்க விடாமல் பண்ணியிருக்கு. இந்த கொரட்டைக்கான மருந்தை வாய் வழியாக எடுத்துக்கிறத தாண்டி வாயில் மாட்டி ஏதாவது கண்ட்ரோல் பண்ண முடியுமா அப்படின்னு கூடலாம் முயற்சி செஞ்சு பார்த்துருக்காங்க பண்டைய கிரேக்கர்களும் ரோமானியர்களும். அந்த எக்யூப்மெண்ட்லாம் இப்போ பார்த்தோம்னா கொரோனா மாஸ்க்கை போட தெரியாதவங்க போட்ட மாதிரியே இருக்கும். அப்போ தொடர்ந்து அந்த கொரட்டை ப்ராப்ளம்ங்கிறது இன்றைக்கி வரைக்கும் நிற்கலை. உலகத்துடைய ஒட்டுமொத்த பாப்புலேஷனில் ஒரு 45% பேர் அக்கேஷ்னலாக கொரட்டை விட தான் செய்கிறாங்க அப்படின்னு அமெரிக்க ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுலேயும் உலகத்தில் இருக்கக்கூடிய பாப்புலேஷனில் 25% பேர் ரொம்ப சீரியஸான கொரட்டை ப்ராப்ளத்தில் இருக்காங்க அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. நான் ஏன் அது சீரியஸான ப்ராப்ளம்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி டிவோர்ஸுக்கான காரணங்களில் முக்கியமான ஒன்றா மாதிரி இருக்குது கொரட்டை. சொல்லப்போனால் யூஎஸில் டிவோர்ஸுக்கான 3வது முக்கியமான காரணமாக இருக்குது இந்த கொரட்டை. இந்த செய்தியை கேட்கும்போது தான் நம்ம ஊர் பெண்களை பார்த்து எனக்கு புல்லரிச்சு போகுது. தாய்களுக்கு என்னுடைய நமஸ்காரம் அப்படின்னு சொல்லுவேன்னு நினைக்கிறீங்களா? அதான் இல்லை, பெண்களும் கொரட்டை விடுவாங்க. பெண்களுடைய கொரட்டையால் பாதிக்கப்பட்ட ஆண் சண்முகங்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுபவங்கள். உனக்கு இந்த வீட்டில் யார் மரியாதை கொடுக்குறா? நானே கொடுக்குறேன். ஹியூமன் ஹிஸ்ட்ரியில் கொரட்டைங்கிறது இவ்வளோ பாதிப்பு ஏற்படுத்தினதுனால தான் ஸ்னார்ச்சன் மியூசியம் அப்படிங்கிற ஒரு மியூசியமில் கொரட்டைக்குன்னே தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட்டே உருவாக்கியிருக்காங்க. கொரட்டையை கட்டுப்படுத்துறதுக்காக உருவாக்கின பொருட்கள்ல இருந்து கொரட்டைக்காக நடந்த முதல் ஆராய்ச்சிகள் வரைக்கும் எல்லாமே அதில் டிஸ்பிளேல இருக்குன்னா பார்த்துக்கங்க. சரியா நமக்கு கொரட்டை வருது. நம்ம மூச்சு இழுத்து விடும்போது காற்றுங்கிறது நம்ம மூக்கு வாய் வழியாக உள்ளே போய் நம்ம மூச்சு குழாய் வழியாக ட்ராவல் பண்ணி நம்மளுடைய லங்ஸுக்கு போகுது. இப்படி தான் நம்ம மூச்சு விடுறோம். இப்படி மூச்சு விடும்போது நம்மளுடைய மூக்கு வாய் பகுதியில் இருக்கக்கூடிய குறுகலான பாதையிலையும் காற்று ட்ராவல் ஆகும். அந்த குறுகலான பாதைக்கு பேர் ஃபேரிங்ஸ்.
நம்ம முழிச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த ஃபேரிங்ஸ் பகுதியில் இருக்கக்கூடிய தசையும் நம்மளுடைய நாக்கும் சரியான இடைவெளி விட்டு இருக்கிறதுக்காக கரெக்டாக ஸ்டேபிளாக இருக்கும். அதனால நமக்கு மூச்சு விடுறதுல எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ஆனால் நம்ம தூங்கும்போது இந்த மசிலுங்கிறது கொஞ்சம் ரிலாக்ஸ்ட் ஆகும். அதனால் காற்று போகக்கூடிய அந்த குறுகலான பாதையுடைய இடைவெளிங்கிறது கொஞ்சம் குறையும். ஆனால் ஒரு சில பேருக்கு இந்த மசிலுங்கிறது இன்னும் கொஞ்சம் அதிகமாக ரிலாக்ஸ்ட் ஆகும். அப்படி ரிலாக்ஸ்ட் ஆகிறதுனால அந்த பாதையுடைய இடைவெளிங்கிறது இன்னும் அதிகமாக குறுகலாகும். அப்படி குறுகல் ஆகிறதுனால காற்றுங்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டு உள்ள ட்ராவல் ஆகும். அப்படி ட்ராவல் ஆகும்போது அந்த தசையில் ஒரு வைப்ரேஷனுங்கிறது ஏற்படுது. அதுதான் சவுண்டாக வெளியில் வருது. இதுதான் கொரட்டை. இந்த வைப்ரேஷன் ஆகுது பாருங்கள். இந்த வைப்ரேஷனுடைய வகையை பொறுத்து கொரட்டையோடைய ஒலியோடைய வகையும் வித்தியாசமாக இருக்கும். அது என்னென்ன வித்தியாசத்தில் இருக்கும்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய தேவையில்லை. அதே மாதிரி நம்ம தூங்கும்போது நம்மளுடைய நாக்குங்கிறது இன்னும் கொஞ்சம் உள்ளே போய் இறங்கும். அப்படி இறங்கும்போது அதிகமான அளவுக்கு இடைவெளிங்கிறது குறைஞ்சு கொரட்டைங்கிறது இன்னும் கொஞ்சம் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எனக்கு கொஞ்சம் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா கொரட்டை வர்றவங்க வாயை திறந்து வச்சுக்கிட்டு தூங்குவாங்க. அது ஏன்னா போதிய அளவுக்கு காற்று உள்ளே போகலை அப்படின்னு வாய் ஆட்டோமேட்டிக்காக திறந்து வாய் வழியாகவும் காற்றை உள்ளே இழுக்கிறதுங்கிறது நடக்கும். ஆனால் அப்படி போகும்போதும் நாக்குங்கிறது இன்னும் கொஞ்சம் உள்ளே இறங்குறனால கொரட்டைங்கிறது இன்னும் அதிகமாக தான் செய்யும். அதுலேயும் இந்த நாக்குங்கிறது ரொம்ப உள்ளே இறங்கிருச்சுன்னா இந்த காற்று போகிற பாதைங்கிறது ஒட்டு மொத்தமாக தடைப்பட்டுரும். மூச்சு விடுறதுக்கே கஷ்டமாயிரும். உடனே நம்ம பிரெயின் வந்து டே எந்திரா அப்படின்னு ஒரு அலாம் அடிக்கும். டக்குன்னு எந்திரிச்சு கொஞ்சம் ரிலாக்ஸ்ட் ஆகிட்டு மறுபடியும் கொரட்டை விடுறதுக்கு ஆரம்பிப்பாங்க. இதுதான் கொரட்டை வர்றதுக்கான முக்கியமான காரணம். சரி, ஏன் எல்லாருக்கும் கொரட்டை வர்றதில்லை, ஒரு சில பேருக்கு மட்டும் கொரட்டை ஏற்படுது அப்படின்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. முக்கியமானது ஒபிசிட்டி. ஓவராக வெயிட்டு போட்டோம்னா கொரட்டை வர்றதுக்கான காரணங்கள் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தொண்டை பகுதியில் ஃபேட் அதிகமாகும் போது இந்த மூச்சு குழாயுடைய பாதைங்கிறது இன்னும் குறுகலாக வாய்ப்பு இருக்குது. அப்படி ஏற்கனவே குறுகி போன அந்த பாதையில் இந்த நாக்கும் தசையும் ஒன்றா சேர்ந்து அழுத்த ஆரம்பித்ததுன்னா அப்போது இன்னும் மூச்சு விடுறதுக்கு கஷ்டம் ஏற்பட்டு குரட்டை விடுறதுங்கிறது அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அப்புறமா ஆல்கஹால், அதாவது கள்ளச்சாராயம் மாதிரியான ஆல்கஹால் பழக்கம் இருந்துச்சுனாலும் குரட்டை வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா ஆல்கஹாலுங்கிறது நம்மளுடைய நாக்கை ரொம்ப ரிலாக்ஸ்ட் ஆகி தொண்டைக்குள்ளே உள்ளே இறங்க வச்சிரும். அப்படி இறங்குச்சுன்னா ஏற்கனவே பார்த்த மாதிரி குரட்டைங்கிறது வர ஆரம்பிச்சிடும். இது போக சீசனல் அலர்ஜிஸ், ஸ்வாலன் டான்சில்ஸ், ஸ்லீப்பிங் பொசிஷன்னால கூட குரட்டை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரியான தூக்கம் இல்லாமல் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருந்தால் கூட குரட்டை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நம்ம முன்னாடியே பார்த்தாலும் ஒரு சர்வே, அந்த சர்வேயில் இன்னொரு விஷயத்தையும் கண்டுபிடிச்சாங்க. என்னென்னா இந்தியர்களில் 40% பேர் கேஜெட்ஸ் யூஸ் பண்ணுறனால தூக்கத்தை தள்ளி வைக்கிறாங்க. அதனாலேயே அவங்களுக்கு குரட்டை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. பிக் பேங் போகன நைட்டு படுக்கும்போது பார்த்தோமா, ஒரு லைக்கை தட்டினோமா, ஷேரை தட்டினோமான்னு பேசாமல் தூங்கணும். அதுலேயும் ஒரு சில பேர்லாம் உங்கள் வீடியோவை பார்த்தா தான் தூக்கமே வருதுங்க அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுறாங்க, ஃபோன் பண்ணிலாம் சொல்கிறாங்க. இதை காம்ப்ளிமெண்ட்டாக எடுத்துக்கிறதா இல்லை கிண்டலாக எடுத்துக்கிறதானே புரியலைங்க. அப்போ புரியல, இப்போ புரியுது, இப்போ புரியுது. அதே மாதிரி ஃபேஷியல் ஸ்ட்ரக்சர்ஸில் இயற்கையாக இருக்கக்கூடிய இஷ்யூஸ்னால கூட குரட்டைங்கிறது ஏற்படும். தாடையுடைய அமைப்புலையோ இல்லை மூக்குடைய அமைப்புலையோ மாற்றங்கள் இருந்துச்சுன்னா குரட்டை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால தான் ஒரு சில பேருக்கு கோல்டுங்கிறது அதிகமாகிருச்சுன்னா அவங்க அக்கேஷ்னலாக குரட்டை விடுவாங்க. இப்படி குரட்டை விடும்போது நாக்குங்கிறது ரொம்ப உள்ளே இறங்கி மூச்சு விடுறதுக்கே கஷ்டமாகி தூக்கத்தில் அப்பப்போ எந்திரிக்கிறாங்கல்ல, அப்படி எந்திரிக்கிறத ஸ்லீப் அப்னியா டிஸார்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்லீப் அப்னியாவிலேயே அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியா, சென்ட்ரல் ஸ்லீப் அப்னியா, காம்ப்ளெக்ஸ் ஸ்லீப் அப்னியாலலாம் இருக்குது. இப்படி ஒரு டிஸார்டர் இருந்துச்சுன்னா, அதாவது அடிக்கடி தூக்கத்தில் குரட்டையின் மூலமாக எந்திரிக்கக்கூடிய பழக்கம் ஒருத்தருக்கு இருந்ததுன்னா அவர் கண்டிப்பாக டாக்டரை பார்க்க வேண்டியது அவசியம். குரட்டை இங்கிலீஷில் ஸ்னோரிங்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்னோருங்கிற வார்த்தைங்கிறது ஏன் குரட்டைக்கு வந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா இந்த சவுண்டு கேட்குறதுல இந்த சவுண்டோட லிட்ரல் ஃபார்மை தான் ஸ்னோர் அப்படின்னு வச்சுருக்காங்களா அப்படின்னு யோசிக்க தோணுதில்ல. ஆக்சுவலாக இங்கிலீஷில் வரக்கூடிய அந்த ஸ்னோருடைய மூலச்சொல் பார்த்தோம்னா பழைய ஜெர்மனில் இந்த வார்த்தையை தான் குறிக்குது. இதை எப்படி சொல்கிறதுன்னு தெரில, அதனால் டெக்ஸ்ட்டாக போட்டிருக்கோம். இந்த வார்த்தைக்கான அர்த்தம் என்னென்னா மூச்சு விடுறது இல்லைன்னா தும்முறது அப்படின்னு அர்த்தமா. இன்றைக்கி கூட ஸ்னீஸுங்கிற இங்கிலீஷ் வார்த்தை கூட இதில் இருந்து தான் வந்திருக்கு. ஸோ இதில் இருந்து தான் ஸ்னோர் அப்படிங்கிறதும் வந்திருக்கு. சரி, தமிழில் குரட்டைக்கு ஏன் குரட்டை அப்படிங்கிற பேர் வந்திருக்கோம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா இந்த சவுண்டு கேட்குதுல்ல, இந்த சவுண்டை வச்சு தான் குரட்டைங்கிறத லிட்ரல் ஃபார்மில் குறிச்சிருப்பாங்களோ அப்படின்னு நினைக்க தோணுது.
ஆனால் தமிழில் ஏன் இந்த பேருங்கிறது இதுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத என்னால் ரொம்ப ஆழமாக கண்டுபிடிக்க முடியல. உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். கொரட்டையை கட்டுப்படுத்துறதுக்கு ஊருப்பட்ட எக்யூப்மெண்ட்டுங்கிறது மார்க்கெட்டில் இருக்குதுங்க. எந்த எக்யூப்மெண்ட் எடுத்தாலும் இதுதான் கொரட்டையை முழுசாக குணப்படுத்தும் அப்படின்னு சூடை ஏற்றி சத்தியம் பண்ணுவாங்க. ஆனால் ஒன்றுமே வேலைக்காகாது. ஏன்னா கொரட்டைங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதத்தில் ஏற்படுது. அதனால் ஒரு யூனிவர்சலான டிவைஸை வச்சு எல்லாருக்கும் கொரட்டையை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஆனால் அப்படி ஒரு கொரட்டையை கண்ட்ரோல் பண்ணுற எக்யூப்மெண்ட்டை ஒருத்தன் கண்டுபிடிச்சிட்டான்னு வச்சுக்காங்க, அவன் தான் இன்னைக்கு தேதிக்கு உலகத்திலேயே நம்பர் 1 கோடீஸ்வரனாக இருப்பான். இதை அழிக்கிறதுக்கு சாதாரண மனுஷங்களால முடியாது, அவதாரம் தான் எடுக்கிறேன் சார். ஆனால் நீங்கள் 1000 சொன்னாலும் சரி, கொரட்டைக்கான எக்யூப்மெண்ட்டை நான் வாங்கி யூஸ் பண்ணியே தீருவேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா, உங்களுக்குன்னு யூடியூப்பில் ஒரு டாக்டர் இருக்கார். பிர்லாஸ் பார்வையில் காருக்கு ரிவ்யூ பண்ணுற மாதிரி இருக்கிற எல்லா கொரட்டைக்கான எக்யூப்மெண்ட்டையும் எடுத்து ஒரு டாக்டர் ஒருத்தர் ஆராய்ச்சி பண்ணி அதுக்கான ரிவ்யூவை கொடுத்துக்கிட்டு இருக்கார். அந்த டாக்டர் பேர் விக் வீர். பேரே கொஞ்சம் விக்கலாக இருக்குல்ல. அவருடைய லிங்க்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் போடுறோம், தேவைப்படுறவங்க அங்கே போய் பார்த்துக்கோங்க. ஆனால் நீங்கள் எவ்வளோ ரிவ்யூ பார்த்தாலும் சரி, இந்த கொரட்டையிலேருந்து இந்த டிவைசஸால் உங்களை காப்பாற்ற முடிஞ்ச ப்ராபபிலிட்டிங்கிறது ரொம்ப கம்மி. அப்போ இந்த கொரட்டையிலேருந்து காப்பாற்ற யாருமே இல்லையா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இருக்காங்க. அவங்க வேறு யாரும் இல்லை, நீங்களே தான். உங்களுடைய லைஃப் ஸ்டைலை மாற்றிக்க ஆரம்பிச்சிங்கன்னா கொரட்டையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பாடி வெயிட் கொஞ்சம் அதிகமாக இருந்தீங்கன்னா பாடி வெயிட்டை குறைங்க, பாடியை ஃபிட்டாக வச்சுக்க ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி ஆல்கஹால் மாதிரியான பழக்கத்தில் இருந்தீங்கன்னா அதை ஒட்டுமொத்தமாக விட்டுடுங்க. கொரட்டைக்குன்னு இல்லை, உங்கள் வீட்டுக்கே நல்லது. அதே மாதிரி கொரட்டைக்கான இன்னொரு முக்கியமான காரணம் சரியாக தூங்காமல் இருக்கிறது. கரெக்டாக டைமுக்கு தூங்கிட்டு சரியான ஹெல்த்தி ஃபுட்டை எடுத்துக்க ஆரம்பிச்சிங்கன்னா கொரட்டைங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் ப்ராக்டிக்கலான அட்வைஸ் தான். இதனால் கொரட்டைங்கிறது முழுசாக குணமாயிடுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. இதனால் கொரட்டை குறையுதா அப்படின்னு பாருங்கள். குறையிலையா இம்மீடியட்டாக உங்களுக்கு ஏன் கொரட்டை ஏற்படுது, எதனால் ஏற்படுது அப்படிங்கிறத ஒரு டாக்டரை போய் பார்த்து அவர்கிட்ட மெடிக்கேஷனை ஆரம்பிங்க. ஏன்னா சரியானபடி கொரட்டை குறையாமல் அதை கவனக்குறைவாக விட்டோம்னா அதனால் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஸ்லீப் அப்னியா மாதிரியான ப்ராப்ளம்ஸுங்கிறது ஏற்படும். அது இன்னும் காம்ப்ளிகேஷன்ஸ்க்கு கொண்டு போகும். ஹெல்த்தியாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே பிகிபர்ஸ், கொரட்டை பற்றின கண்டென்ட் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கீழே உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் வாசிச்சிட்ருக்கோம். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். என்ன கண்டென்ட் கேட்குறீங்களா? கொரட்டையால் பெண்கள் அதிகமாக பாதிக்கப்படுறாங்களா இல்லை ஆண்கள் அதிகமாக பாதிக்கப்படுறாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா 2 பேரும் கிடையாது. பிள்ளைங்க தான் ரொம்ப அதிகமாக பாதிக்கப்படுறாங்களாம் அப்பா அம்மா விடுற கொரட்டையை வச்சு. பிள்ளைங்களுக்கு பிடிக்காத கொரட்டையை பற்றி பார்த்துட்டோம். பிள்ளைங்கோக்கு பிடிச்ச ஒரு செருப்பு கம்பெனியை பற்றி அடுத்த வீடியோவில் பார்த்துடலாம். ஓகே.